காடி லான்ச் நியூ Thor ambient lights. இதிலே உங்களுக்கு 3 ப்ராடக்ட் வருது. ஸ்பீக்கர் கவர் grill, செகண்ட் டோர் trim, அண்ட் தேர்ட் ஏசி வெண்ட். இதுவே நீங்க தனித்தனியாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் ரொம்ப ஹையர் ஆகும் அண்ட் மணி வேஸ்ட் ஆகும். பட் இது மாதிரி காம்போ பேக்கில் வரும்போது மணியும் சேவ் ஆகும் அண்ட் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். வாங்க இந்த பாக்ஸில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். அப்புறம் வெயிட் பண்ணுங்க, உடனே டிஎம் பண்ணுங்க.